தமிழின் இனிமை மறவா என் நண்பர்களுக்கு வணக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு செகண்ட் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள் அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சென்னிமலை ட்ரிப் வந்து பார்த்துருப்பீங்க. 2 எபிசோட்ஸாக போட்டிருப்போம். அது எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது அப்படின்றது நீங்கள் சொல்லலை. பட் இருந்தாலும் நானே நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறேன். பிகாஸ் நான் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி கஷ்டப்பட்டு தான் மேலே போயிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோட்வே இதெல்லாம் வந்து கவர் பண்ணியிருப்பேன். இப்போது நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம அந்த சென்னிமலையிலேருந்து கீழே இறங்குற அந்த டவுன் ஹில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுவுமே அங்கேருந்து நம்ம வந்து சிவன்மலைக்கு வந்து ட்ராவல் பண்ணி போயிருப்போம். ஒரு பெரிய ரைடாக இருந்திருக்கும். அதில் இருக்கிற சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லுங்கள். பிகாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ டவுன்ஹில் இறங்கும்போது நம்ம எப்படி வந்து பைக்கை ட்ரைவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டிப் மாதிரி கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த வழியில் போகும்போது நம்ம நொய்யல் ரிவரை வந்து பார்த்தோம். ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தது. நொய்யல் ரிவரோடைய நிலைமை இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து ஒன் செகண்ட் நம்ம யோசித்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு சின்னதாக ஒரு அவேர்னஸ்ன்னு நினச்சிக்கலாமே. ஸோ நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பண்ணும்போது அதனுடைய சைடு எஃபெக்ட் எந்த மாதிரி இருக்கும், நம்ம எதையுமே பாதிக்காமல் எப்படி பண்ணணும் அப்படின்ற சில விஷயமெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சிவன்மலைக்கு போய் ரீச் ஆனது வரைக்கும் இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிகாஸ் ரொம்ப தூரமாக நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போனோம். அதை க்ராப் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன். அண்ட் இதை வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவும் ஒரு அவேர்னஸ் வீடியோவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே. பட் இதனால் ஃபெட்டப் ஆக வேண்டாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து சிவன்மலைக்கு நம்ம மேலே போயிட்டு இறங்குனது இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு ஷார்ட் வீடியோவில் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட் வீடியோஸ்னால் ஷார்ட்ஸ் கிடையாது, சின்னதாக ஒரு வீடியோவை நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் க்ரியேட் பண்ணியிருப்பேன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே நம்ம கிளம்பலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம போக வேண்டிய இடம் காங்கேயத்தில் இருக்கிற சிவன்மலைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ அடுத்தது அங்கே தான் போகிறோம். அண்ட் நம்ம போகிறதுக்கு முன்னாடி இப்போவே மணி 3 o'clock ஆயிடுச்சு. 3:10 ஆயிடுச்சு. எஸ், 3:10 ஆயிடுச்சு. நம்ம போகலாம். ஸோ இங்கேருந்து அப்படியே நீ ஜாலியாக ரைடு போக வேண்டியதான். சூப்பராக இருக்க போகுது. நீங்களும் அப்படியே ரசிச்சுக்கிட்டே வாங்க. அண்ட் மேலேருந்து உங்களுக்கு கண்ட்ரோல் இருந்தது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலில் கூட போகலாம். நான் இப்போ நியூட்ரலில் தான் போக போகிறேன். எங்கடா கொடுக்குறேன். நியூட்ரல் போட்டாச்சு. வண்டி ஆஃப் பண்ணிட்டோம். இன்னும் அப்படியே சைலண்ட்டாக போயிட்டே இருக்கு வண்டி. ஆனால் ரொம்ப ஸ்பீடாக இறங்கும். பிரேக்கில் எப்போவுமே கண்ட்ரோல் வச்சுருங்க. பிரேக்கில் கீழே காலும் மேலே கையும் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும். ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். இது 2 வீலருக்கு ஓகே. 4 வீலர் யாராவது ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. 2 வீலரை ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். 4 வீலரில் கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னா அதனுடைய ஸ்பின் அதிகமாக இருக்கும், இன்ஜினோடைய ஸ்பின்னு. அப்போ ஆப்வியஸாக வந்து இன்ஜின் பிரேக் அப்படின்ற 3rd பிரேக் வந்து நம்மளால் அப்ளை பண்ண முடியாமல் போயிடும். இதே நம்மளுக்கு 2 வீலராக இருந்ததுன்னா ஓரளவுக்கு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்குன்னே 2 வீலரை வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாகவும் ரோல் பண்ண விடக்கூடாது. ஸோ அதெல்லாம் நம்ம ரொம்ப கன்சிடர் பண்ணி தான் நம்ம வண்டியை வந்துட்டு நியூட்ரலில் போட்டுட்டோ இல்லை வண்டி ஆஃப் பண்ணிட்டோ வந்து கீழே இறங்கணும். ஆனால் மேக்ஸிமம் 90% அப்படி இறங்காதீங்க. அட்லீஸ்ட் வண்டியை வந்து இக்னிஷன் ஆனில் வச்சு, அதாவது இன்ஜின் வந்து ஐடியலில் வச்சுட்டாச்சு நம்ம வண்டியை மூவ் பண்ணணும். இது வந்து ஒரு பெரிய சேஃப்டி ப்ரிகாஷனாக இருக்கும். யாரும் இப்படி ட்ரை பண்ணாதீங்க. அப்படி ட்ரை பண்ணுங்கள். இது கண்ட்ரோல் இருக்கிறவங்க ஈஸியாக பண்ணலாம். ஏன்னா ஹேர்பின் பென்சிலெல்லாம் நேராக போய் அதிலெல்லாம் அடிச்செல்லாம் விழுகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கண்ட்ரோல் இருக்காது. ஏதாவது ஒரு பிரேக் ஃபெயிலியராக இருந்ததுன்னா கூட நம்ம இன்ஜின் பிரேக் வச்சு சமாளிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன். அண்டு ப்ராக்டிஸ் இருக்கிறவங்க, ஸ்கில் இருக்கிறவங்க, உங்களுக்கு ஸ்கில் இல்லை அப்படின்னு சொல்லலை, புதுசாக பழகிறவங்க அந்த மாதிரி பழகாதீங்க. எப்போவுமே இன்ஜின் ஆனில் வச்சுட்டு ஒரு 2nd கியரில் அப்படியே இறங்குனீங்க அப்படின்னா 3 பிரேக்கும் வந்துட்டு உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். ஒரு வேளை ஏதாவது அப்படின்னா ஆல்ரெடி கீழே இறங்கும்போது இன்ஜின் வந்து 2nd கியரில் என்ன ஸ்பீடு போகுமோ அந்த பிரேக்கை வச்சு கரெக்டாக அந்த ஸ்பீடுக்கு வந்து மெயின்டைன் ஆகும். இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது எமர்ஜென்சினா கூட ஈஸியாக பிரேக் அடிச்சிடலாம். நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ 4 வீலர் தயவு செஞ்சு அப்படி யூஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 வீலர் வந்துட்டு ஓரளவுக்கு ஓகே. அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக தான் போகும். 40, 50, 60, 70 வரைக்கும் இந்த ஹில்ஸில் வந்து கீழே இறங்கும் வண்டி.
ஸோ ரொம்பவே சேஃபாக கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போங்க. வேகமாக போகுது அப்படின்றதுக்காக தயவு செஞ்சு பிரேக்கை விட்டு அடிச்சிடாதீங்க. அப்புறம் கீழே போய் நம்ம நேராக என்ன சொல்கிறது, அடிவாரத்தில் போய் அங்க பிரதேசம் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இது காமெடி எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. இது வந்து பெரிய சீரியஸான ஒரு மேட்ரு. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி இறங்குவாங்க. அவங்க கண்ட்ரோல் இருந்தால் இறங்குங்க. இல்லைன்னா இப்போ ஃபஸ்ட்டு இறங்குறவங்க வந்துட்டு தயவு செஞ்சு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி செகண்ட் கியரோ இல்லை தேர்ட் கியர்லேயே வந்து வண்டியை மூவ் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னொரு விஷயம், இப்படி நார்மலாக விட்டுட்டிங்கன்னா உங்கள் வண்டி வேகமாக போகும். இதே வந்து எக்ஸலேட்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா வண்டி அப்படியே சின்னதாக ஒரு பிரேக் ஆகுறது நமக்கு தெரியும். ஸோ அதுலேயே பாருங்கள், இந்த எக்ஸலேட்டர்லேயே இவ்வளோ இருக்கும்போது இன்ஜினில் வந்து செகண்ட் கியர் போட்டோன்னே அந்த இன்ஜினில் இருக்க பல்லெல்லாம் வந்து செகண்ட் கியரில் வந்து ஷிஃப்ட் ஆகிரும். அப்போ அந்த ஸ்பீடு செகண்ட் கியரில் என்ன போகுமோ அதையே தான் மெயின்டைன் பண்ணிட்டு போகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளாலேயும் இந்த மேட்டில் ஏற முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ வண்டி ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இந்த ஏரியாவில் எப்படி இருக்குது பாருங்கள். இனி அங்கே போகிறதுக்கு எத்தனை கிலோமீட்டர்ஸ்ன்னு தெரியல, டைம் கிடைக்குமான்னு தெரியல. நம்ம மேக்ஸிமம் கூகுள் மேப் போட்டு பார்ப்போம். கீழே போயிட்டு ஓரளவுக்கு பக்கமாக இருந்ததுன்னா அங்கே போகலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு நாள் வந்து அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். சரி, ஓகே, லொடன்னு பேசாமல் இங்கே இருக்கிறத ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இடையில பேசலை. அங்கே பாருங்கள், வாவ், அந்த வெயிலும் ரோடும். வண்டி ஸ்லோவாகாத, போயிடுறா தம்பி, கொஞ்சம் தூரம் தான். இறங்கிட்டேன்னா ஓரளவுக்கு நீ நல்ல சர்வீஸில் இருக்கிறேன்னு அர்த்தம். போயிரு தம்பி, உன்னை நல்லவனாக தானே சொல்கிறேன். போ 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 அப்படி தான். இந்த பக்கமாக போயிட்டு இப்போ போயிடுவான் பையன். எப்படி நாங்களாம் யார்? அதானடா தம்பி, போயிடலாம், அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாவில் ஸ்லோவாகவே போய் உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். இவ்வளோ தூரம் வந்துட்டு இதை கூட ரசிக்காமல் போனால் எப்படி? ஆனால் இந்த வெயிலுக்கும் கிளைமேட்டுக்கும் அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த மிஸ்டி ஒரு சீசனுக்கும் மேலே இருக்கிற ஸ்கை அண்ட் க்ளவுட்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஏன்டா அப்படின்ற மாதிரி. ஏன் வீட்டுக்குள்ளே இருக்கணும், ஏன் டிவியை பார்க்கணும், ஏன் மொபைலை பார்க்கணும், வெளியில் போகணும் அப்படின்ற ஒரு இதுதான். என்ன கொஞ்சம் வெயில் அதிகம் இன்றைக்கி, மற்றபடி எல்லாம் ப்ளசண்ட்டாகவே இருக்குது. ஸோ நல்லா பாருங்கள், நான் 2 பிரேக்கையுமே அப்ளை பண்ணிட்டு தான் ஓட்டிகிட்ருக்கேன். கால்லையும் கையிலையும் அப்ளை பண்ணிட்டு தான் ஓட்டிகிட்ருக்கேன். ஸோ யாருமே ஃபுல்லாக பிரேக் விட்டு போகாதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 70 to 80 கிலோமீட்டர்ஸ், ஒரு சில ஸ்ட்ரைட் ரோடெலாம் இருந்ததுன்னா 80 கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே ரோல் ஆகி போகும். அப்போல்லாம் கண்டிப்பாக சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. யாரும் அப்படி போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இதை திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாம் நம்மளுடைய நல்லதுக்கு தான். நம்ம வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்கள சோகத்தில் ஆழ்த்திடக்கூடாது. அந்த ஒரே ஒரு காரணம் தான். அதே மாதிரி நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க, நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா பைக் ரைடோ இல்லை வந்து இந்த மாதிரி ட்ரெக்கிங் போகிற இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அண்டு உங்களுடைய ஃபேமிலி அப்படின்றது நானும் தான் நினச்சிட்ருக்கேன். அதனால் என்னுடைய ஃபேமிலியில் ஒருத்தவங்களாம் உங்களுக்கு என்ன நான் பண்ணணுமோ, என்ன யோசிக்கணுமோ அதை தான் யோசிச்சு சொல்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் எங்கே போனாலும் இந்த மாதிரி வந்து நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நானாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருங்க. சின்ன வயசில் ஆசையாக தான் இருக்கும், வேகமாக போகணும், இந்த மாதிரி ஜாலியாக போகணும், கைவிட்டு போகணும், இது எல்லாமே ஒரு சைடு இருந்தாலும் நம்மளோட லைஃப் ஒரு சைடு இருந்தாலுமே நம்மளை வளர்த்துறாங்களே, இவ்வளோ தூரம் வளர்த்துறாங்க, ஏதோ ஒரு கனவு இருக்கும்ல, அந்த கனவை வந்து நம்ம கலைச்சிடவே கூடாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட லைஃப்பை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணும். அதே சமயம் அடுத்தவங்கள ஸ்பாயில் பண்ணிடவும் கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. பட் நான் என்ஜாய் பண்ணுறேன். எப்படி சேஃபாக எனக்கு பிடிச்ச மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். வித் அன்லிமிட்டெட் பேக்கேஜ் மாதிரி சுத்தமாக எனக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நான் தோன்றதை பேசுகிறேன், தோணும்போது கையை விட்டு ஓட்டுறேன், ஜாலியாக இருக்கிறேன். எப்படி கையை விட்டு ஓட்டுறேன், ஜாலியாக இருக்கிறேன். ஆனால் இதை நினச்சிட்டு நீங்கள் அப்படியே போகாதீங்க. நான் கையை விட்டுட்டாலுமே கீழே காலில் பிரேக்கு கண்ட்ரோலில் தான் போகுது ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நான் ஜாலியாக இருக்கிறேன், அதே மாதிரி நீங்களும் ஜாலியாக இருக்கணும். பட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்து சேஃபாக. ஏன்னா இந்த சின்னதாக ஒரு சின்ன ஓட்டையில் பட்டுருச்சுன்னா கூட நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம டக்குன்னு கீழே விழுந்து எத்தனை டைவ் வேணாலும் போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு? ஸோ இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு வாவ் அப்படின்ற ஃபீல் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ஆனால் பின்னாடி யாரும் வரக்கூடாது, முன்னாடி யாரும் எங்கள் சைடில் போகிற தம்பி, அண்ணன் ஒன்றை நம்பி தான் ஓட்டிகிட்டு போகிறேன். கிட்டத்தட்ட அடிவாரம் வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம அடிவாரம் போயிடுவோம். அண்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சென்னிமலை. வாங்க, இதில் வந்து நிறையா நம்ம சொன்ன மாதிரி ஹிஸ்ட்ரிஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஸோ ஒரு தடவை வந்து இவர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரோடைய லைஃப் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணன் இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? கேமராவில் வேறு ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ஓ காட், பியூட்டிஃபுல். சரி, நம்ம அப்படியே போவோம். ஸோ சிவன்மலைக்கு இங்கேருந்து 21 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. 35 மினிட்ஸ் காட்டுது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 4:15. 35 மினிட்ஸ் அப்படின்னா 5 o'clock போவோம். 6 மணிக்குள்ள மேலே ஏறிட்டு இறங்கிடலான்னு நினைக்கிறேன். இப்படி வச்சுருந்தேண்ணா? சரி சரி, இப்படி வச்சுக்கிறேன். இந்நேரம் இந்த கேமரா பார்த்துட்டு அங்கே குழந்தைருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இது என்ன சொல்கிறான்? யாரும் வரல இல்லை. அண்ட் இதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, ஏரியா நல்லா தான் இருக்கும். நான் எப்போது போன ஒரு ஞாபகம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இது நல்லாவே கண்ணை மறைக்குது. இந்த மொபைலு கீழே சாஞ்சிட்டு வந்து கண்ணை மறைக்குது. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணுவோம். கன்ஸ்ட்ரக்ஷனில் ஏதோ நடக்கும் போல இருக்குது. சரி, ஓகே. அந்த ரோடு நல்லாயிருக்கும், பட் இந்த ரோடு எப்படி இருக்கும்னு வேறு தெரியல. தம்பி ஏதோ கொஞ்சம் கூட்டிகிட்டு போயிரு கரெக்டாக. அங்கேயும் போகிற ரோடு தான் நினைக்கிறேன். அந்த ரோட்டில் போய் தான் ஆக்சுவலாக சிவன்மலை போகணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்னிமலை பஸ் ஸ்டாண்டு. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போனீங்கன்னா சென்னிமலை கோவில். ஸோ இங்கேருந்து கேட்டிங்கனாலே சொல்லிடுவாங்க. இந்த ரோடு தான் இருக்கும். இது கண்டிப்பாக இருக்காது, இது ஊருக்குள்ளே போகிறது. அப்படி நேராக போகலாம். அண்ட் இந்த ஏரியாவில் சூப்பராக இருக்கும். நம்ம பார்த்த மலை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு மலை இருந்தது, அது இதுதான் நினைக்கிறேன். சரி, போவோம். தனியாக போகிறதும் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பெருசாக நம்மளுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாலாம் இல்லை. நம்ம இஷ்டத்துக்கு போகலாம், இஷ்டத்துக்கு வரலாம், எங்கே வேணாலும் நிற்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அப்படின்ற மாதிரி தனியாக போகிறது ஓகே தான். பட் ஏதாவது சின்னதாக ஒரு ப்ராப்ளம்னாலும் ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் இருந்தால் அதுதான் பெனிஃபிட்டு. இப்போ யாராவது கூட கம்பெனியாக போகிறோம் இல்லை குரூப்பாக போகிறோம், இதுக்கெல்லாம் அதுதான் பெனிஃபிட்டு. ஆனால் தனியாக போனால் நிறையா அட்வான்டேஜஸ் இருக்குது, நிறையா டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. குரூப்பாக போனால் அதுவும் அதே மாதிரி தான். ஸோ எந்த இடத்துக்கு போகிறோமோ அதை தவிர்த்து நீங்கள் வந்து குரூப்பாக போகிறதா இல்லை தனியாக போகிறதா அப்படின்றத டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ ஏதாவது ரொம்ப காட்டுக்குள்ளே போகிறோம், இல்லை வேறு ஸ்டேட்டுக்கு இல்லை வேறு கண்ட்ரிக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குரூப்பாக போகிறது தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். யாரும் கூட வரலன்னா என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் இவ்வளோ நேரம் நின்றுட்டு நம்ம ரோட்டை கூட போகலாம். ரோடமே மறைச்சிக்குமே, ரோடே மறைச்சிக்குமே, எப்படி போவீங்கன்னு. அண்ட் உண்மையிலுமே ரோடு பாருங்கள் எந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. நல்லா தான் இருக்குது. ஆனால் வைசர் ஓப்பன் பண்ணி விட்டு எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது. சரி, எப்படியோ மொத்தத்தில் நம்ம vlog எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரே கட்டாயத்தில் கரெக்டாக வீட்டிலேருந்து 2 மணிக்கு கிளம்புனேன். மதியம் 2 மணிக்கு அப்புறம் வந்து இந்த 2 ஏரியாவை கவர் பண்ணிட்டோம். ஸோ இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் அந்த ரேஞ்சு தானே, அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு வந்தேன். ஆனால் இங்கேருந்து மறுபடியும் சிவன்மலையெல்லாம் போயிட்டு வரும்போது இன்றைக்கி 200 கிலோமீட்டர்ஸ் சாலிடாக நம்ம கண்டிப்பாக வண்டி ஓட்டியிருப்போம். அவருங்க இவ்வளோ பெருசாக கொண்டு போகிறாங்க. ரூஃப் ஆக்சுவலாக வீட்டுக்கு ஐயோ சாமி, இதெல்லாம் ப்ளூபர்ஸில் போட்டால் கூட சிரிக்க மாட்டாங்க. அது ஒரு சில வார்த்தைகள் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சோன்னு வந்துட்டு இருந்தது, இப்போ வந்து ஆக்சுவலாக வருது. போக போக ஒரு வேர்டு ரிப்பீட்டடாக வரும்.
ஏன்னா நம்ம ஏதாவது திங்க் பண்ணிவிட்டு எதாவது பேசும்போது சில வார்த்தைகள் வந்து ஐயோ தம்பி உள்ளெல்லாம் வந்துடாதடா. இங்கே எதுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியலையே. என்ன ஊர் இது, இவ்வளோ கூட்டமாக இருக்குது? என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லையே. ஒரு இத்தனை வண்டி நிற்குதுன்னு தெரியல. நான் வேறு ஏதோ ஒன்று நினச்சேன். வேறு ஒரு வேலை என்ன ரோடு மண்ணாக கிடக்குது. இதுலேயும் வண்டி வேறு நிறுத்தி வச்சுக்கிறாங்க. விட்டு ஆயிரம் போகுது தம்பி, பார்த்து போயிடு. அப்பா என்ன மண். ஒரு வண்டி முன்னாடி போயிடக்கூடாது, அவ்வளோதான். நம்ம கண்ணே நரைஞ்சிரும். அப்படியே கொண்டு போய் கண்ணை கழுவி அதில் இருக்கிற மண்ணை எடுத்து வீடே கட்டிடலாம், அந்தளவுக்கு மண் வந்துடும். ஸோ அதனாலேயே தான் நான் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்ட ஆரம்பிச்சதே. கண்ணை பத்திரமா பார்த்துக்கணும். சொட்டை விழுந்துட்டு போகுது. அதனால் என்ன வச்சு என்ன பண்ண போகிறோம் பெருசாக. அதனால் சரி கண்ணாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக கண்ணு வேணும். அதனால தான் நான் ஹெல்மெட்டே போட ஆரம்பித்தேன். முடி போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டு. ஆனால் அதையும் கண்டிப்பாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். காங்கேயத்துக்கு இன்னும் 12 கிலோமீட்டரா? காங்கேயத்துக்கு 12 கிலோமீட்டர். அதுக்கு முன்னாடியே சிவன்மலை வந்துருமே, இல்லை காங்கேயம் போய் தான் போகிற மாதிரி வருமோ? வா பிரிட்ஜு பாருங்கள். இவ்வளோ தூரம் வந்துட்டு இதை பார்க்கலையே நான். பார்த்துட்டே போயிடலாமா? தண்ணியும் போகுது. ஆக்சுவலாக இது யாரா அது வண்டி? அதுக்கு முன்னாடி யாரோ கால் பண்ணுறாங்களே. அண்ட் இந்த காட்சியை பாருங்களேன். ஸோ எப்படி இருக்குது பாலம். இது ஆக்சுவலாக நொய்யல் ரிவரு. இந்த ரிவரில் இப்போது இது திருப்பூரில் இருந்தே வரும். ஸோ திருப்பூர் சாயப்பட்டறை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதுலேருந்து இந்த தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா கருப்பாக தான் வரும், ஒரே சாயமாக தான் வரும். அது கொஞ்சம் யோசிக்கும் போது கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. பட் கவர்மெண்ட் நினச்சா ஏதாவது பண்ணலாம். இல்லை அவங்களே நினைக்கிறோம்ல, இப்போ ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்கிறவங்களே ஏதாவது நினச்சாங்கன்னா கூட பண்ணலாம். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். லாரி வண்டிலாம் இப்படி பக்கத்துலேயே அந்த பக்கம் பாலத்தில் அவங்க போகிறாங்க, இந்த பக்கம் பாலத்தில் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். நல்லா இருக்குது. வாவில். ஸோ நொய்யல் பாலம். ஆனால் இதெல்லாம் பழசு. முன்னாடி எதுக்கோ மெயின்டெனன்ஸ் போட்டிருப்பாங்களாட்டிருக்கு. இதெல்லாம் பழசு. எப்படி தண்ணி போகுது பாருங்கள். எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். முக்கியமாக இவ்வளோ தண்ணி போகுது, ஆனால் எல்லாம் கருப்பாக போகுது. எல்லாம் சாயம். இதிலேருந்து நிறைய பேர் மீன்லாம் பிடிப்பாங்க. ஆனால் என்னத்தை பிடிச்சா என்ன பண்ணுறது, தின்னமுன்னா போய் சேர வேண்டியதான். பஸ்ஸு போகுது. கண்ணன். ஸோ இது நல்லாயிருக்கு. எல்லோரும் நம்மளை தான் பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா ஹெல்மெட்டோட கேமரா மவுண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோமா, அதனால் நம்மளே பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ மணி 4:30 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. நீ போகிறதுக்கு முன்னாடி விடிஞ்சிருமே. 5 மணிக்கு போயிட்டா கூட போயிடலாம். 5 மணிக்கெலாம் போயிடலான்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் நிறையா லாரி போகுது, நிறையா வண்டியெலாம் போகுது. பயமாக தான் இருக்குது இதில் வண்டியை ஓட்டுறதுக்கு. ஐ மீன் இந்த மாதிரி மொபைலை மவுண்ட் பண்ணிவிட்டு ஓட்டுறது கொஞ்சம் பார்த்து தான் ஓட்டணும் போல். பாருங்க எவ்வளோ லாரி போகுதுன்னு பாருங்கள். சரி ஓகே. இந்த ரோட்டுக்கே இப்படி பயந்தா இப்படி இன்னும் எவ்வளவோ டேஞ்சரஸான ரோடெல்லாம் இருக்குது. ஸ்டார்ட் ஆகடா. சாமி வண்டிக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக செயின் எல்லாம் லூஸ் ஆகிடுச்சு, அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அண்ட் ஆயில் மாற்றுற ஸ்டேஜ் வந்துருச்சு, அதையும் பார்க்கணும். சரி இனி நம்ம அப்படியே பறப்போம் போயிட்டாங்க போகலாம். ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஆண்டவரே ஆடு வருகிறது. ஆண்டவரே அங்கே பாரு வாய்ப்பே இல்லை ஓவர்டேக் எடுக்கிறதுக்கெலாம்.
ரோடு கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட ஓவர்டேக் எடுத்து பார்க்கலாம். இது சேலம் போகிற வழியில் அதே மாதிரி தான் ரோடு இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஏரியா மாதிரி நம்ம வண்டி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நம்மக்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் ஆக போகுது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வேலை காட்டுது. அதையே என்ன பண்ண முடியும், 10 வருஷம் ஓடினதே பெரிய விஷயம். ஆனால் கிலோமீட்டர்ஸ் பார்த்திங்கன்னா 1,14,000 இப்போ 15,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு தாங்கிறதே பெரிய விஷயந்தான். நம்ம போக போக எத்தனை விஷயத்த நம்ம சேனலுக்காக அப்டேட் பண்ணணும். GoPro வாங்கணும், பைக் வந்து அப்டேட் பண்ணணும். ஆமாம், தப்பு இல்லையே. நம்மளுடைய ஆசைகளை வந்து துரத்தணும் அப்படின்னா நம்மளை சில விஷயங்கள் துரத்தும். அதிலிருந்து ஓடணும், இதையும் துரத்திக்கிட்டே ஓடணும். அப்படியே அதானே வாழ்க்கை. நம்மளை அப்படியே சுறுசுறுப்பாக வச்சுருந்தா தான் நல்லாவும் இருக்கும். பழனிக்கு இனி 79 கிலோமீட்டர்ஸ். பேசாமல் அப்படியே பழனி போயிட்டு வந்துட்டேன் என்ன. ஆனால் போயிட்டு அதுக்கு ரொம்ப டிலேவாகிடும். இங்கேருந்து இனியும் ஒரு சாலிடாக 1.5 hours ஆச்சு ஆகும் 80 கிலோமீட்டர்ஸ் போகிறதுக்கு. அப்புறம் அங்கே மேலே போயிட்டு வர்றதுக்கு 5, 6, 7, 8 வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி 10, 11 ஆகிடும். அப்புறம் நைட்டில் வந்து நம்மளால் கேமரா எடுத்து ஒன்றும் பண்ணவும் முடியாது. அப்போ அப்படியே நம்ம போக வேண்டியதான். சிவன்மலைக்கு அந்த பக்கம் போட்டிருக்கு, கேட்டுருக்கலாம் என்னன்னு. சிவன்மலை அதில் போனால் பக்கங்களா இல்லை வேறு இந்த பக்கம் வழி இருக்குங்களா? சிவன்மலை இதில் போய்க்கலாங்களா? இது ரோடு நல்லா இருக்குங்களா? சிங்கிள் ரோடு தான் வெட்டாக போய்க்கலாம். இது பழைய அங்கே போய் சுற்றிட்டு ரோடு. சரி, இது பக்கங்களாங்கண்ணா. சரிங்கண்ணா, தேங்க்ஸுங்கண்ணா. சரி, இதுதான் பக்கம். நல்ல வேலை கூகுள் தாத்தா அந்த பக்கம் காட்டினாரு. கேட்காம போயிருந்தா இனி வந்து சுற்றி போயிருக்கணும். ஓகே. ஆனால் ரோடு இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெடிச்சு தான் இருக்குது. இதில் தான் போட்டிருந்தது சிவன்மலை 5 கிலோமீட்டர். ஓகே ஓகே, போயிடலாம். சிங்கிள் ரோடு வளைஞ்சு போகணும் வர சொன்னார். பார்ப்போம். ஆனால் என்ன, இந்த ரோடு இப்படி இருக்கிறதுனால வீடியோ ஓரளவுக்கு ஸ்டேபிளாக வராது. குலுங்கி வரும். பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேறு வழி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது. இண்டிகேட்டர் இப்போ தான் ஆஃப் பண்ணுறேன். அஞ்சு கிலோமீட்டர் தான் போட்டிருந்தது. வாவ், இங்கே கூட நல்லா தான் இருக்குது. போட்டு வேறு லெவலில் இருக்குது. 5 கிலோமீட்டர் தான் போட்டிருந்தது. ஆனால் ரோடை பார்த்தா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இதுக்கு என்ன வண்டியில் தனித்தனியாக துண்டாக உடஞ்சிடும் போல இருக்குது. ஐயோ அண்ணன், அப்போவே அவர் ஒரு மாதிரி தான் சொன்னார். அப்போவே சுதாரிச்சிருக்கணும். கூகுள் தாத்தாவையும் நம்ப முடியல, லோக்கல் கைகளையும் நம்ப முடியல. ரோடு ஓரளவுக்கு தான் இருக்குது. பரவாயில்ல, இப்போயே ஒரு ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுக்கலாம். அப்பா, வண்டி தான் பாவம். ஆல்ரெடி 10 வருஷம் நம்ம கிட்ட இருந்து அடி வாங்கி ஒரு வழியாக இருக்குது. இப்போ புதுசாக அடிக்கிறோம். நல்லா தான் இருக்குது. ஊருக்குள்ளே இப்படி ஓட்டிகிட்டு போகிறது யாருமே இல்லை பாருங்கள், எந்த ஒரு வண்டியுமே இல்லை. எங்கெல்லாம் விவசாயமெல்லாம் ஆடு மேய்க்கிறது தான் நாட்டு இருக்குது. இந்த பக்கமெல்லாம் சோளம் இதெல்லாம் போட்டிருக்காங்க. ரோடு இந்த ரோடு. ஏய் சிட்டுக்குருவி. சிவன்மலை இன்னும் 4 கிலோமீட்ரு. அதுக்கு முன்னாடி 1 கிலோமீட்டர் வந்துட்டோமா? வெல்டன்
அப்படியே கீழே இறங்கி போயிடலாம். அந்த ரோட்டில் போகிறதுக்கு எல்லாம் செம்மறி ஆடு வச்சுருக்காங்க. வாவ், இந்த ஏரியாவை பாருங்க எப்படி இருக்கு. ஒரு ஆள் நடமாட்டம் இல்லை, செம்மறி ஆடுகள். எனக்கு சுத்தமாக ரோடே தெரியல. வைசரு மறைச்சிக்கிச்சு, மேலே ஷேடோக்காக ஒரு இது இருக்குல்ல அதுவும் மறைச்சிக்கிச்சு. எல்லோரும் பின்னாடி வர வண்டியா என்ன? போங்க போங்க போங்க. யார் எப்படி போனேன்னா ஃப்ரெண்ட்ஸ், போய் சேர வேண்டிய இடம் ஒன்று தான், கடைசி இடம். ஆஃப் ரோடு வெஹிக்கிள் மாதிரி நின்றுட்டே போயிடலாம். நம்ம ஆப்போசிட்டில் வண்டி வருது. உண்மையிலுமே ரோடு வேறு லெவலில் பண்ணுது. ஆனால் சீனரிஸ்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ரோடு தான் ஒரு மாதிரி இருக்குது. எல்லாரும் ஊருக்குள்ளே இருக்கிற ரோடு இப்படி தானே இருக்கும். ஒரு ரைடர் ரோட்டை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாது. எல்லா ரோட்லேயும் வண்டியை ஓட்டணும். அதுக்கு பேர் தான் குட் ரைடர். இல்லை ப்ரோ ரைடரா? சரி சரி வா. இங்கே வருங்க, இங்கேயும் க்ளீன் பண்ணி அநேகமாக ஃப்ளாட் தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். வேறு என்ன பண்ணுவாங்க, ஒரு காட்டை விடுறதில்ல. இதுக்குள்ளே கொண்டாந்து போட்டு யார் வாங்குவா? பாவம், எங்கே போவாங்க? சிவன்மலை வந்துருச்சு. பரவாயில்லையே, அது சிவன்மலை வந்துட்டோம். மணி 5 ஆயிடுச்சா? சொன்ன மாதிரி 5 மணிக்குள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் 6 மணிக்குள்ளே மேலே போயிட்டே வந்துடலான்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒப்பா வேறு லெவலில் இருக்கும். எப்படி சொல்கிறது, அப்படின்னு நெட்டு குத்தலாக இருக்கும், ஸ்டெப்ஸ் இருக்கும். ஆனால் ஏறி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வழியாயிரும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த தர்மலிங்கேஸ்வரர் கோயில்னு நம்ம ஒரு ப்ளாக் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கோயில் எப்படி இருந்ததோ அப்படி இருக்கும். இதில் அப்படியே நெட்டு குத்தலாக இருக்கும். ஏற ஏற அவ்வளோதான், முட்டி வந்து நெஞ்சில் இடிக்கும், அந்தளவுக்கு இருக்கும். மழை பெஞ்சதுக்கும் வேறு லெவலில் வளர்ந்துருக்குது. வா அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வந்தேன், அந்த சீசன்லாம் வேற இருக்குது. இப்போ கண்ணால் பார்க்கறதுக்கு வார்த்தைகள் இல்லைன்னு சொல்லலாம். வா வா வான்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம் போல். தெரியுமாப்பா, நிறுத்துங்க. கூகுள் தாத்தா இல்லை, கூகுள் கிளவி இது. இவ்வளோ தூரம் அமைதியாக வந்துட்டு இப்போ சொல்லுது. இங்கேருந்து வேறு ஒரு ரோடு இருக்குது, இதிலே வந்துருக்கலாமா? டூ 200 meters டேர்ன் லெஃப்டா? கோயில் ரைட்டில் இருக்குது, எங்கடா லெஃப்ட்டுன்ட்டு. ஓகே ஓகே ஜி, ஓகே ஜி. ஒன் ஸ்பீட் பிரேக். ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோவில் என்ட்ரன்ஸு. வண்டியை நிறுத்திட்டு போவோம். எங்கே நிறுத்துறது? ஸோ இதுலேருந்து கோவில் தெரியுதா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்? இதுலேருந்து அப்படியே மேலே உள்ளே போக வேண்டியதான். உள்ளே வண்டியும் போகலாம், ஆனால் நம்ம வண்டியில் போகல, வண்டி நிறுத்திட்டு போயிடலாம். ஓகே, அதை ஒட்டி நிறுத்திடலாம், அந்த குப்பையை ஒட்டி. தரவு வரீங்களா? இல்லை இப்படியே நிறுத்திட்டு வந்து எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அண்டு இந்த வீடியோவில் வேறு ஏதாவது நம்ம வந்து ஓவராக பேசிட்டோமா, இல்லை வந்து இதை மாற்றிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியாவில் நான் கவர் பண்ணணும், உங்களுக்கு ஏதோ ஒரு சம்திங் நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால தான் சொன்னேன். தப்பாக எதுவுமே எடுத்துக்காதீங்க. ஒருவேளை தவறாக இருந்தால் அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இருக்கிற வீடியோஸில் நிறையா இருக்குது. நம்ம வந்துட்டு ட்ரெக்கிங் பண்ண வீடியோஸில் நிறையா இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனுக்கு அலோ கொடுத்துட்டிங்கன்னா தான் நம்மளோட ஃபியூச்சர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. அப்படியே நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நம்ம அடுத்தடுத்த ட்ரிப்பு, அடுத்தடுத்த ட்ரெக்கிங் இந்த மாதிரிலாம் போகலான்னு இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா பை பை, டேக் கேர். பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். லவ் யூ ஃப்ரெண்ட்ஸ், லவ் யூ ஆல்.